என் பொண்ணுக்கு பாஸ்ட் 1 வீக்காவே கோல்டு காஃப் இருந்துச்சு. கோல்டு காஃப் இருந்தாலே நைட்டு இருமிட்டு சுத்தமா தூங்க மாட்டாங்க. அப்ப என் ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் இந்த ஹோம் ரெமடிய ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் ஏந்திரிக்கவே இல்ல. நைட்டு ஃபுல்லாவே நல்லா தூங்குனா. அதுக்கு ஒரு செட் சாக்ஸும், ஆனியன் இந்த மாரி ரவுண்ட் ஸ்லைஸா கட் பண்ணிட்டு, அவங்களுடைய உள் பாதத்துல வச்சு 2 சைட்லயும் சாக்ஸ் போட்டு விட்டுறணும். ஒரு 30 மினிட்ஸ் போட்டுட்டு, அதுக்கப்புறம் அத ரிமூவ் பண்ணிட்டேன். அவ சத்தியமா இரும்பவே இல்ல. எனக்கு ரொம்பவே யூஸ் ஆச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நான் இந்த ரீல ஷேர் பண்றேன். எனக்கு ஹோம் ரெமடில நம்பிக்கை இல்லைன்னா இந்த ரீல ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க, இது ஒர்க் ஆயிருக்கா அப்படின்னு கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. மத்த மாமிஸும் தெரிஞ்சுக்கிட்டோம்.